ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் த பப்பி ஹவுஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம கிணல்ல என்னென்ன பப்பீஸ் அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம ஸ்டாக் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் லேபடார் பப்பீஸு பார்க்குறீங்க. லேபடாரில் ஒயிட் கலர் பப்பீஸு, மேல் ஃபீமேல் பப்பீஸு அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான பப்பீஸு நீங்கள் நேரில் டைரெக்டாக விசிட் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பி பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் பப்பீஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது ஃபார்மில். ஜெர்மன் ஷெப்பர்ட் ஃபீமேல் பப்பி 45 டேஸ் ஓல்டு லாங் கோட் பப்பீஸு அவைலபிளாக இருக்குது. நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரோம். அது கூட பார்த்தீங்கன்னா சிஜு பப்பீஸ் இருக்குது. ஸோ சிஜு 3 வெரைட்டிஸில் டிஃப்ரெண்ட் ஏஜஸில் இருக்குது. 35 டேஸ் பப்பீஸ் இருக்குது, 45 டேஸ் பப்பீஸ் இருக்குது, 3 மந்த் பப்பீஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்ருக்கிறது 35 டேஸ் பப்பீஸு. மேல் பப்பி ஃபீமேல் பப்பி ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாருக்குமே பசங்க எல்லாருக்குமே ரொம்ப கெத்தாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு பப்பீஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுதான் ராட்வீலர் அப்படின்னாவே எல்லாருமே டேஞ்சரஸ் டாக்னு சொல்லி நினைப்பீங்க. பட் அது உண்மை தான். அதே நேரத்தில் அதை நம்ம வளர்த்துற விதம்னு இருக்குது. அதோட கேரக்டர் பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர் தான். என்னென்னா செக்யூரிட்டி பர்பஸ்க்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓனரை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் அதோட வேலையே. ஸோ அந்த விஷயத்தில் ராட்வீலர் பப்பி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா டாய் ப்ரீடு எல்லாமே இருக்குது. அது எல்லாமே நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ அதோட பேசிக் கேரக்டர், அதோட தன்மை அதுதான். அதே ராட்வீலரோட கேரக்டர் அப்படின்னு எடுத்திங்கன்னா, அதோட குணாதிசயம் ஓனரை ப்ரொடெக்ட் பண்ணுறது. ஸோ ஒன் மேன் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஓனருக்கு மட்டும்தான் கமாண்டுக்கு கண்ட்ரோல் ஆகும். மித்தபடி மற்ற யாருக்குமே கண்ட்ரோல் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு டைப்பு. இது ரொம்ப செக்யூரிட்டி பர்பஸுக்கு, தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி டாக் சூஸ் பண்ணி வளர்த்தலாம். டாய் பிரீடு பப்பி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடம் ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ டாய் பிரீடு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அதை செலக்ட் பண்ணலாம். ஸோ நாய் வளர்த்துறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பப்பீஸை நீங்கள் வளர்த்தலாம், உங்கள் இடம் எப்படி இருக்குது, உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடம் ஸ்பேஸ் ஓரளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா ராட்வீலர் செக்யூரிட்டிக்கு. கோல்டன் ரிட்ரீவர் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோல்டன் ரிட்ரீவர் பப்பி. இது பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா இது நீங்கள் வளர்த்தலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்னஸ், ஒரு சப்பினஸ்ஸு, அது இல்லாமல் அந்த ஹாப்பியாக அது ஃபுல்லாக விளையாண்டுட்ருக்கும். ஸோ அந்த மாதிரி ஹேர் உள்ள ஐட்டம் ஒன்று வளர்த்தணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்க இது வளர்த்தலாம். இதுக்கும் லேபடாருக்கும் என்ன வித்தியாசம்னா, லேபடார் ஹேர் இல்லாமல் இருக்கும், கோல்டன் ரிட்ரீவருங்கிறது லேபோடு இருக்கும். ஸோ ஹேரோடு இருக்கும். ஸோ இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பப்பீஸு. இது ஹேர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஹெட்டு பாருங்கள், பஞ்சு. ஸோ எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி பப்பீஸு இப்போ நம்ம ஃபார்மில் மேல் பப்பீஸு அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்விட்சு பாருங்கள், 2.5 மந்த் பப்பீஸ் அவைலபிளாக இருக்குது. டாவர்மெண்ட் பப்பீஸு மேல் பப்பீஸ் பாருங்கள், 33 டேஸ் ஓல்டு மேல் பப்பீஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது யாராவது டாவர்மெண்ட் பப்பீஸ் வேணும்னாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இது எல்லாமே இப்போ நம்ம ஃபார்மில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸு. ஸோ இது நான் என்ன ஸ்டாக் இருக்குன்றதை உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுக்கப்புறமேல் என்னென்ன பப்பீஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறையா அப்டேஷன், நியூ பப்பீஸ் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். டெய்லி அப்டேஷன் வந்துட்டுருக்கும். உங்களுக்கு தேவையான பப்பீஸை நீங்கள் செலக்ட் பண்ணி டைரெக்டாக விசிட் பண்ணிவிட்டு கூட எடுத்துகிட்டு போகலாம். அது இல்லாமல் எதுக்கு நீங்கள் பெட்டு வளர்த்தணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு டிப்ஸை மட்டும் நான் கொடுத்துட்றேன். எதுக்கு அப்படின்னா, நீங்கள் இப்போ இன்றைக்கி நவீன உலகத்தில் நம்ம பெரியவங்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் ஏதோ ஒரு பெரியவங்க ஜாப்பு, ஸ்ட்ரெஸ்ஸு, ஒர்க்கு, காலையில் எழுந்திரிச்சு ஈவினிங்கு நைட்டு வரைக்கும் ஒர்க்குன்னு போகிறாங்க, வீட்டுக்கு திரும்ப வராங்க. ஸோ இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நடந்துகிட்ருக்கு. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறது, திரும்ப வீட்டுக்கு வர்றது, அந்த குழந்தைங்களும் மொபைல் ஃபோன், கேமு அந்த மாதிரி ஒரு ஓரியன்டாக போயிடுறாங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம சின்ன குழந்தையாக இருக்கிறப்ப என்ன அனுபவித்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்களுக்கு தெரியாமையே போயிடுது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு தனி உலகத்தை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது பெட் அனிமல்ஸ். ஸோ அந்த பெட் அனிமல் வளர்க்கும் போது அவங்க தனியாக அந்த ஒரு மொபைல் யூஸ் பண்ணுறதுலேருந்து வெளியே வரலாம். அது இல்லாமல் பெரியவங்களும் அதோட சின்ன விளையாட்டு குறும்புத்தனத்தை பார்க்குறப்ப அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அவங்க ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அவங்களோட லைஃப்பும் நல்லாயிருக்கும். ஸோ ஹெல்த்து நல்லா இருந்தாவே லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் பெட்டு வளர்த்துறது நம்மளோட ஸ்ட்ரெஸ் குறையிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோட குறும்புத்தனங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம குழந்தைங்களும் ஃபோன் யூஸ் பண்ணுற குழந்தைங்க,
ஸோ விளையாட்டு போகாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற விஷயத்துலேருந்து வெளிவரதுக்கு இந்த மாதிரி பெட் அனிமல்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த பெட்டு செலக்ட் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் நீங்கள் நாய் வளர்த்துற ஆசையே உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் நல்ல பெட்டு நம்ம இடத்துக்கு நம்ம பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பெட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி நல்லபடியாக உங்களோட செல்லப்பிராணிகள் உங்கள் உறுப்பினர்கள் குடும்ப உறுப்பினர்களை ஒருத்தராக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நேரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணி எடுக்கலாம். நம்ம ஃபார்மில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நியூ அப்டேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு நியூ பப்பீஸை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா எப்படி கேர் பண்ணி வளர்த்துறது, அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஸோ என்ன பண்ணணும், அதுக்கு என்ன ரெமெடிங்கிற வீடியோவை கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி